ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு வர்ச்சுவல் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருணைக்கிழங்கு குழம்பு. அதற்கு தேவையான பொருட்கள்: 12 சின்ன வெங்காயம், 4 பூண்டு, 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி, 1 டீஸ்பூன் அரைத்த மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் புளி, கொஞ்சம் தேங்காய், 1 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு, வேக வைத்த கருணைக்கிழங்கு. சரி, நம்ம இப்போ குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடுறோம். வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். 2 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூளை சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் உப்பு, மஞ்சள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம நறுக்கி வச்சுருந்த இந்த கருணைக்கிழங்கை சேர்த்துடலாம். ஏற்கனவே 10 மினிட்ஸ் வேக வச்சது சேர்த்துட்டோம். இது நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகட்டும். மசாலா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம 1 கப் புளி தண்ணி ஆட் பண்ணுறோம். இந்த கிழங்கோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இதோட தேங்காய் பால் சேர்க்குறோம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சு வேக வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணுறோம். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம கருணைக்கிழங்கு குழம்பு பண்ணியிருக்கோம். இதுபோல் நாவின் சுவை மிளிரக்கூடிய உணவு வகைகளை அறிந்து கொள்ள வர்ச்சுவல் கிச்சன் சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.